புத்தம் புது காலை. ஆமாங்க. நம்ம சிட்டிக்குள்ளே ஒரு சத்தமும் இல்லாமல் காலையில் எந்திரிச்சோமா, டிவியில் கந்தசஷ்டி கவசம் போட்டோமா, சமைச்சோமா, நாளை தொடங்கினோமான்னு இருக்கும்போது, நம்ம கிராமத்துக்கு போகும்போது அவ்வளோ அழகான காட்சிகள். நான் இப்போ காமிச்சிட்ருக்க இந்த வீடியோவில் இருக்க அத்தனை காட்சிகளும் எதுவுமே வந்து இவங்க வளர்க்கல. எல்லாமே அவங்க வீட்டுக்கு வர்றது. இது எங்கள் அண்ணா வீடு. அணில் பார்த்திங்கன்னா காலையிலேயே அணில் பயங்கர 2 அணில் சூப்பராக சத்தம் போட்டுட்டு இருந்தது. அதே மாதிரி சிட்டுக்குருவிக்கு ஒரு தண்ணியும் அரிசியும் போட்டிருக்காங்க. அதுவும் பயங்கரமாக குடிச்சிட்டு கீச் கீச்சுன்னு பறந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பூனை 3 குட்டி போட்டிருக்கு. அவ்வளோ அழகாக அந்த 3 குட்டியும் அவங்க அம்மா கூடயே இருந்தது. அவங்க அம்மா வெளியே போயிடுச்சு. 3 அப்படின்னு நினைஞ்சிட்டு இருக்கு. இது பார்த்திங்கன்னா மீன் 10 மீன் நாங்கள் நேற்று பவானிசாகர் ஆற்றுலேருந்து பிடிச்சிட்டு வந்தோம். குட்டி குட்டியாக பிடிக்க முடியாமல் பிடிச்சிட்டு வந்து போட்டிருக்கோம். இந்த மீனும் பயங்கரமாக அழகாக தண்ணிக்குள்ளே நீந்திட்டு இருந்தது. இதெல்லாம் பார்க்குறக்கே அவ்வளோ பாசிட்டிவ்.